ஒரு நிமிஷம் மோகன், எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்துக்கிறாங்க. நேற்று நீ விட்ட கொட்டை கீழே வரைக்கும் கேட்டுச்சுப்பா. எங்கள் அத்தையால் தூங்கவே முடியலையா. அது யாருன்னு கேட்டாங்க. கேட்டிய இவன் தான். வணக்கம்ப்பா. மோன மிளகு பால் சாப்பிட்டா கொரட்டை கம்மியாக மாட்டா. யூடியூப்ல சொன்னான். இந்தா பைத்தியமாயவன். ஏய் இருட்டில் உட்காந்து என்ன பண்ணுகிற? மோகன ஏன் அழுவுறியா? என்னாச்சுடா? ரமேஷ் இங்க வாய. என்னாச்சுடா? என்னடா அழுவுற? ஏண்டி கத்துறா மாயவன்? மோகன என்னடா அழுவுற? என்னடியாச்சு? தெரியலம்மா, சொல்ல மாட்டேங்கிறான். ஆஃபீஸில் எதுனா பிரச்சனையா? மிளகுக்காரன் ஏறிச்சாடா ராஜா. அவன் எங்கத்த குச்சான்? சொல்லு, கேட்டுன்னு இருக்கோம்ல. சொல்லுடா, என்னடா ஆச்சு? எதுக்குடா அழுவுற? எங்க ஆஃபீஸ் ஆள் இருக்கால, அவன் இன்னைக்கு என் ரூட்டு கேப்ல வந்தான். பாடு அது ஏடா வந்துருக்கிற? கையை கூடு முதல்ல. காலைல வாய வச்சு வாயா. யாரடி ஷாலினி? என்னடா இப்ப அவளுக்கு? அவளுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு தான். அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு? விட்ட குரட்டையில என் காதல் கொட்ட சுக்குலான்னு நொறுங்கி போச்சு. இதெல்லாம் கூட பரவாயில்லக்கா, எனக்கு எதுவுமே தெரியாது. ஈவினிங் அவளை ப்ரப்போஸ் பண்ணலான்னு போனேன். அப்ப கேட்டா பாருங்க, அதான் தாங்கிக்க முடியல. இந்த ஒரு கேப் ரைடே என்னால் ட்ராவல் பண்ண முடியல. நம்ம எப்படி மோகன் லைஃப் லாங் ட்ராவல் பண்ண முடியும்? சாரி மோகன். மோட்டர் ரிப்பேரா? எல்லாரும் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. நீ நடந்த சப்பலோ மீட்டருக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுகிற? அவெல்லாம் இன்னொருத்தியே உன்ன மாதிரியா வாட்டர் ஃபில்டர் போட வந்து எங்க வீட்டுல வாங்கப்பட்டு செட்டில் ஆயிட்டு. குடிச்சிருக்கான். ஏய் மா குடிச்சடா. குடிக்காத குடிக்காத நீ எத்தனை சொல்றத? அவர் விட்டு போயிட்டானா ஊர்ல வர பொண்ணே இல்லையா? டேய் மோகன்ங்கற பேருக்கே 1000 பொண்ணு கிடைப்படா. இது உட்காருங்க. சாவடிச்சு போட்டுருவேன். உனக்கு அந்த ஆள் வேற டாவ் தானே, அதனால தானே எனக்கு மோகன் பேர் வச்ச. அவருக்கு மைக்கு மோகன் பேர் வச்ச மாதிரி உன் பிள்ளைக்கு ஆபீஸ்ல ஒரு பேர் வச்சுக்கிறேன். என்ன தெரியுமா? மோட்டர் மோகன். என்ன கலாய்கிறீங்க? நீங்க கலாய்கிறீங்க. ஆபீஸ்ல அவங்க கீழே இருக்கிற மங்கள ஆண்டில மங்கள ஆண்டியா அது என்ன கூட்டு வச்சு கலாய்க்குது. அது என்ன தைரியம் கூட்டு வச்சு கலாய்க்குது? மங்களம்மா உன்ன கலாய்ச்சாலா? நீங்க வேற அடி கிளம்பிட்டாரு. அப்படி என்ன வேணான்ற முட்டுக்கார இப்படிதான் அந்த ஆளு குடிச்சு பாழா போனா. ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். இதுக்காக வீட்டுக்கு குடிச்சிட்டு வர வேலை வச்சுக்காது. மறுபடியும் குடிச்சிட்டு வந்தேன்னா செம்ம காண்டாயிரும் சொல்லிட்டேன். யாராவது சொல்லிட்டா கவலைப்படாது. பார்த்துக்கலாம். லவ் ஃபீலிங்ஸில் இருக்கான் இல்லை கம்முன்னு போங்க போங்க. நவரடி ரெண்டு ஒன்னோட ஒன்று கூடி இந்த சின்ன விஷயத்துக்கு கலங்கினா எப்படிரா மோகன்? ஏய் குட்டா கொடுக்குற சா வச்சிருவேன். கொட்டை அங்கே விட்டு எங்கே உயிர் எடுத்துன்னு பாரதேஸ். என் காதல் கொட்டை நொறுங்கி விட்டது.